ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் காமதேனு கிச்சன். இன்னைக்கு நம்ம ஒரு மிகவும் சுவையான, கசப்புத்தன்மை இல்லாத பாகற்காய் ஃப்ரை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்க பொதுவாக பவர்காய்னாலே கசப்புன்னு சொல்லுவாங்க, ஆனால் இது வந்து கசப்பே இல்லாமல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க இப்போ பவர்காய் ஃப்ரை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாவக்காயை வந்து ஒன் டே பிஃபோர் வந்து நீங்கள் மோர் இல்லாட்டி தயிர் வந்து எடுத்துகிட்டு நல்லா கடைஞ்சிட்டு அதில் உப்பு போட்டு ஊற வச்சு வச்சுருந்தோங்க ஃப்ரிட்ஜில். ஒன் டே ஃப்ரிட்ஜில் இருந்தால் அது கொஞ்சம் கசப்பு தன்மையெல்லாம் போயிடும். அப்போ வந்து குழந்தைங்களும் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. அப்புறம் வந்து பாவக்காயோட இப்படி ஊறுனதுக்கப்புறம் மறுநாள் வந்து காலையில் இது மாதிரி நல்லா ஊறிடும் பாருங்கள். இப்படி ஊறினோடனே இதில் வந்து ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கணும். ஒன்றரை ஸ்பூன் தனியா பவுடர், ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, இதையும் அதோட கலந்துக்குங்க. அப்புறம் லெமன் வந்து ஒரு கால் லெமன் எடுத்து கால் அதை வந்து இதில் புழிஞ்சுக்குங்க. அப்போ தான் அந்த கசப்பு தன்மை உங்களுக்கு சுத்தமாகவே இருக்காது. எல்லாம் கையை வச்சு நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. உப்பு வந்து மோரில் ஊற வைக்கும் போதே போட்டிருக்கேன், இருந்தாலும் வேணும்னா உங்களுக்கு கொஞ்சம் சேர்த்துக்கலாம் சால்ட்டு. கரம் மசாலா விருப்பப்படுறவங்க மசாலா பவுடரும் சேர்த்துக்கலாம், நான் அதில் சேர்க்கலங்க இன்றைக்கி. அடுப்பில் வந்து ஒரு பேனில் ஆயில் வச்சுட்டு நல்லா பிசிறி வச்சுருக்கீங்களே அந்த பாகற்காயை அதில் போட்டு எடுத்துடணுங்க. எண்ணெய் காஞ்சோடனே நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க, கசப்பு தன்மை இல்லாமல் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சோடனே இப்படி ஒன் பை ஒன்னாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கணும். இப்படி ப்ரௌனாக நல்லா கிறிஸ்பியாக வந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு நீங்கள் தான் மாற்றிடலாம். மிகவும் சுவையான பாகற்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்கும். எனவே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.